पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय ओ ब्राह्मणहिताय च जगत्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावदन्याय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नामिने गौरत्वेष नमः। गुरवे गौरचन्द्राय राधिकायै तदालये कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः। नमो विष्णुपदाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिन् यदि नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे देशतारिणे पञ्चतत्त्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्तशक्तिकं। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृंद। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण प्रभु जी, हरे कृष्ण माता जी। हरे ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम हरे कृष्ण बंधु எல்லாருக்கும் நமஸ்காரம். हरे कृष्ण माता जी, हरे कृष्ण प्रभु. கந்தம் 2 அத்தியாயம் 10. நாம இன்னைக்கு பார்க்க போறது 20வது ஸ்லோகம் இல்லைங்களா? லாஸ்ட் டைம் நம்ம என்ன பார்த்திருக்கோம் எனக்கு கரெக்டா ஞாபகம் இல்ல, பார்ப்போம். பிரபுஜி புதுசா ஆரம்பிக்கணும். பிரபுஜி என்ன மாதாஜி புதுசா 10வது சாப்டர் தான் ஆரம்பிக்கணும். 10வது சாப்டர் ஆரம்பிக்கணுமா? ஓகே 21 20 வரைக்கும் முடிச்சிருக்கோம். அது முடிச்சிட்டோம். என்ன மாதாஜி இந்த சாப்டர் முடிச்சிட்டோமா? 10வது சாப்டர்ல 21 பிரபுஜி. ஆமா இல்ல நீங்க என்ன சொல்ல வரீங்க எனக்கு புரியல. இல்ல நம்ம 10வது சாப்டர் தான் ஆரம்பிக்கணும்னு போட்டுருக்கு, அதான் கேட்டேன். 10ல நாம 20 முடிச்சிட்டோம் மாதாஜி. 20 பதம் முடிச்சிட்டோம். 21வது இதான் கடைசியா நம்ம முடிச்சது. 21வது பதம் வரணும். ஓகே பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. படிக்கவா பிரபுஜி? 21வது பதம் படிங்க. ஹரே கிருஷ்ணா. படிக்கிறேன் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. யதாத்மனி நிராலோகம் ஆத்மானம் சதித்ருச்சதஹ நிர்பின்னேஹி அக்ஷீனி தஸ்ய ஜோதிஷ்சக்ஷு குணக்ரஹ. மொழிபெயர்ப்பு: இவ்வாறாக அனைத்தும் இருளில் இருந்த பொழுது பகவான் தம்மையும் படைக்கப்பட்டுள்ள அனைத்தையும் காண விரும்பினார். பிறகு கண்கள், ஒளிக்கடவுளான சூரியன், காணும் சக்தி மற்றும் காட்சிக்குரிய பொருள் ஆகிய அனைத்தும் தோன்றின. பிரபஞ்சம் இயற்கையாகவே இருளடர்ந்ததாகும். இதனால் மொத்த படைப்பு தமஸ் அல்லது இருள் என்று அழைக்கப்படுகிறது. இருள் தான் பிரபஞ்சத்தின் உண்மையான அம்சம். அவ்வாறாயின் தன்னை உட்பட எதையுமே ஒருவரால் காண முடியாது. பகவான் தமது அகாரணமான கருணையால் முதலில் தம்மையும் படைப்பு முழுவதையும் காண ஆவல் கொண்டார். இதனால் சூரியன் தோற்றத்திற்கு வந்தது. அனைத்து ஜீவராசிகளுக்கும் காணும் சக்தி சாத்தியமாயிற்று. காட்சிக்குரிய பொருட்களும் தோன்றின. அதாவது சூரியன் படைக்கப்பட்ட பின் முழு உலகமும் கண்களுக்கு புலப்பட்டது என்பது இதன் பொருள். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்ப நாம ரொம்ப அழகா பகவான் இந்த அண்டங்களை எப்படி படைக்கப்பட்டார், யாரால படைக்கப்பட்டது அப்படின்றத விரிவா நாம இதை பார்த்துட்டு இருக்கோம். இந்த இடத்துல பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா இந்த பதம் சொல்லப்படுது. இவ்வாறாக அனைத்து இருளும் விழுந்த பொழுது பகவான் தம்மை படைக்கப்பட்டுள்ள அனைத்தையும் காண விரும்பினார். பிறகு கண்கள், ஒளிகளாக சூரியன், காணும் சக்தியை மற்றும் காட்சிக்குரிய பொருள் ஆகிய அனைத்தையும் தோன்றினார்.
சில பிரபுபாதா வந்து பாத்தீங்கன்னா இது சின்ன விளக்குறை தான் கொடுத்திருக்கிறார். ஏன்னா இனி வரும் 22, 23, 24 ஸ்லோகத்தெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கு விளக்கம் கொடுக்கப்பட. சரி, இப்போ பகவான் வந்து இந்த அண்ட சராசரங்களை படைக்கிறார். இப்ப நிறைய பேருக்கு நமக்கு ஒரு கேள்வி வரும். என்ன கேள்வின்னு பாத்தீங்கன்னா, எதுக்காக நம்மளை வந்து இந்த மாதிரி படைக்கிறார்? ஏன் நம்ம துன்பத்தை கொடுக்கிறார்? இன்பத்தையும் கொடுக்குறார், துன்பத்தையும் கொடுக்குறார். ஒரு நிலையை வைக்க மாட்டேன்றாரு. ஏன் அந்த மாதிரி இருக்குன்னு எல்லாருக்கும் ஒரு கேள்வி இருக்கும் இல்லைங்களா? நம்ம எல்லா இடத்துலயும் நம்ம நம்ம எப்பவுமே பகவான் வைகுண்டத்திலேயே நம்ம வச்சிருக்கலாமே, எதுக்காக நம்மளை படைக்கிறார் அப்படின்னு எல்லாருக்கும் ஒரு கேள்வி இருக்கும். இருக்குமா இல்லையா மாதாஜி பிரபு? எதுக்காக படைக்கணும்? படைச்சிட்டு அதுக்கப்புறம் இன்பமும் கொடுக்குறார், துன்பத்தையும் கொடுக்குறார். ஏன் அதை கொடுக்குறார்? பேசாம அவருக்குள்ளேயே நம்ம வச்சிருக்கலாமே. இந்த பிரபஞ்சத்தை ஏன் படைக்கணும், ஏன் செய்யணும் அப்படின்னு எல்லாருக்கும் ஒரு கேள்வி இருக்கும். இவ்வளவு உயிரினங்களை படைக்கிறார், உயிர் வாழையை படைக்கிறார். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த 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 பதத்துல பாத்தீங்கன்னா இருளையும் படைக்கிறார், அந்த இருளுக்குள்ளேயும் ஒளியும் கொடுக்கிறார். சூரிய ஒளியோட வெப்ப இதையும் கொடுக்கிறார், அந்த சூரிய ஒளியோட வெப்பத்தையும் கொடுக்கிறார், நீரும் கொடுக்கிறார், காற்றையும் கொடுக்கிறார், எல்லாத்தையும் கொடுக்கிறார். ஆனா நாம என்ன நினைக்கிறோம் பாத்தீங்கன்னா, நமக்கு எதுக்கு இந்த மாதிரி துன்பம் இன்பத்தை கொடுத்து மாறி மாறி கொடுத்துக்கிட்டு இருக்கணும், ஏன் அதை செய்யணும் அப்படின்றத நமக்கு எல்லாருக்குமே வந்து ஒரு ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் நமக்கு எல்லாருக்கும் உண்டு இல்லைங்களா? அது நம்ம பகவான் கிட்ட நேரடியாகவும் கேட்கவும் முடியாது, பகவான் கிட்ட அதை முறையிடவும் முடியாது. ஆனா உள்ளுக்குள்ளேயே நம்ம மனசுக்குள்ள எல்லா ஜீவராசிகளும் இருக்கும், இல்லாம இருக்காது இல்லைங்களா? ஆனா இதுல ரொம்ப ஒரு விசேஷமான ஒண்ணு பாத்தீங்கன்னா, ஒரு இடத்துல நான் ஒரு உபநிஷங்களை படிச்சேன். அதுல ஒரு ஸ்டோரி மூலியமா நான் படிச்சேன். அதுல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு பாத்தீங்கன்னா, ராமானுஜர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு கீதையை பத்தி ஒரு சொற்பொழி சொல்றாரு. இந்த ஸ்டோரி மூலியமா சொன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு புரியும்னு நினைக்கிறேன். பார்ப்போம். ஏன் இந்த அண்ட சராசரங்களை பகவான் படைக்கிறார்? எதுக்காக வந்து அவர் எதுக்காக வந்து யுகம் யுகமா வந்து நமக்கு வந்து அவதாரம் கொடுக்கிறார் அப்படின்றத ராமானுஜ ஆச்சாரியார் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா ஒரு விளக்கம் கொடுக்கிறார். கீதையில ஒண்ணு சொல்றார். என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, அடியோர்களை காக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்துக்காக தான் பகவான் அவதாரம் கொடுக்கிறார். இது வந்து ஸ்ரீமத் பகவத்கீதையில பகவான் இங்க சொல்லப்பட்டிருக்கார். அது தெரியுங்களா? அதாவது எப்பெல்லாம் அதர்மம் வருதோ அப்பெல்லாம் பகவான் அவதாரம் கொடுத்து தர்மத்தை காக்கிறார் அப்படின்ற ஒரு வசனம் வந்து நம்ம ஸ்ரீமத் பகவத்கீதையில வருது. அது எந்த அத்தியாயம் ஞாபகம் இருக்கா? 4வது அத்தியாயம். 4வது அத்தியாயம். ஹரே கிருஷ்ணா. சுவாமவிதான் அந்த தானே 4.8 இல்லைங்களா? அந்த அத்தியாயத்துல அதை வந்து நம்ம ராமானுஜ ஆச்சாரியார் ரொம்ப அழகா விளக்கம் கொடுக்குறாரு. 4வது அத்தியாயத்துல 8வது பாதத்துல உள்ளது விளக்கம் கொடுக்குறாரு. அப்போ அவருடைய சிஷியர்லாம் வந்து உட்கார்ந்து ரொம்ப ஆர்வமா கேட்கறாங்க. ஏன்னா ராமானுஜர் சொல்ல ஆரம்பிச்சனாவே போதும், ரொம்ப அற்புதமா இருக்கும் அவருடைய சொற்பொழி. அந்த சப்தங்களை கேட்டு எல்லாமே உட்கார்ந்து கேட்டு இருக்காங்க. அப்போ அவர் என்ன சொல்றாரு, அசுரர்களை அழிக்க வேண்டும் என்றால் அதற்கு எம்பெருமான் வைகுந்தத்தில் கீழே இறங்கி வர வேண்டும் இல்லைங்களா? பகவான் சொல்ல வருது என்னன்னா, இந்த லோகத்துக்கு வந்து இந்த அதர்மத்தை அழிக்கணும் அப்படின்ட்டு வரார். ராமானுஜாச்சாரியர் என்ன சொல்ல வர்றாருன்னு பாத்தீங்கன்னா, இப்போ சிசுபாலன் இருக்கான், இரணியன் இருக்கிறான், இது மாதிரி ஏகப்பட்ட அசுரர்கள்லாம் இருக்கிறாங்க. அவங்களுக்கு கொல்லக்கூடியது வந்து பகவான் வைகுந்தத்திலே கொள்ளுவார். அங்க இருந்துகிட்டே கொல்ல முடியும். அங்க இருந்துகிட்டே அந்த நம்ம அவர் சக்கரத்தை விட்டாவே போதும், எல்லாத்தையும் போட்டு கொண்டுட்டு அது பாட்டு வந்துடும். ஆனா பகவான் அது செய்யல. பக்தரோடு பக்தரா இருந்து அவதாரம் எடுத்து அந்த அதர்மத்தை அவர் அழிக்கிறார். அதுதான் பகவான் வந்து இந்த 4.8 வந்து அவர் சொல்றார். அதை வந்து ரொம்ப அழகா கோடிட்டும் காட்டுறார். அதுக்கு ஒரு உதாரணமும் கொடுக்குறார் ராமானுஜ ஆச்சாரியர். என்ன கொடுக்குறாரு பாத்தீங்கன்னா, ஒரு ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரியவர் என்ன பண்றாரு, ஊர் மக்களுக்காகவும் அதே மாதிரி இந்த பசுமாடு மாடுகளுக்கு இந்த விலங்குகளுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நீர் கொடுக்கறதுக்காக, தண்ணி குடிக்கிறதுக்காக ஒரு ஏரியை ஒரு குளத்தை வெட்டுறார், ஒரு கிணறை வெட்டுறார், குளத்தோட கிணறை வெட்டுறார். அந்த கிணறை வெட்டும் போது பாத்தீங்கன்னா வெட்டி அந்த ஊருக்கு எல்லாருக்கும் தண்ணி கிடைக்குது, எல்லாமே இருக்கு. ஆனா அதுல ஒரு மூடன் என்ன பண்றான், அதுல விழுந்து தற்கொலை பண்ணிக்கிறான். அதுல விழுந்து தற்கொலை பண்ணிக்கிறான்.
நல்லது நடக்குது, நல்லதுக்காக தான் அந்த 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 கிணறைய வெட்டுறாரு. ஆனா அதுல ஒருத்தன் விழுந்து தற்கொலை பண்ணிக்கிறான். ஆனா அதை வந்து நம்ம பெருசா எடுத்துக்கூடாது, பெருசா எடுத்துக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ராமானுஜ ஆச்சாரியர் அது விளக்கம் கொடுக்குறாரு. என்ன கொடுக்குறாரு பாத்தீங்கன்னா, நல்லது நிறைய நடக்கும். அதாவது இப்போ இந்த இந்த அண்டத்துல வந்து இந்த லோகத்துல வந்து பாத்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள் இருக்கு, அதே மாதிரி அதை விட அதிகமாகவும் இன்பமும் இருக்கு அப்படின்றாரு. எது இன்பம் எது துன்பம் அந்த நம்ம வந்து அளந்து அதை வந்து நம்ம சிந்திச்சு அதை செயல்படணும். ஒருத்த வந்து அந்த ஏரியில அந்த கிணத்துல விழுந்து இறந்துட்டான்றனா அந்த கிணறு வந்து அசுத்தம் கிடையாது. ஆனா எல்லா ஜீவராசிக்கும் அந்த கிணத்து நீர் வந்து எல்லாருக்கும் நீர் ஆதாரமா இருக்கு. அதனால வெட்டினோருக்கும் இந்த பாவம் கிடையாது, அது அந்த நீரை அருந்துவோருக்கும் பாவம் கிடையாது. அவன் ஒருத்தன் விடு பண்ணிட்டான், அதனால அந்த அந்த ஏரியே இதாயிடுமா? அது போல உலகம் வந்து படைக்கப்பட்டது எல்லா ஜீவராசிக்காக தான். அதுல அசுரங்களும் இருப்பாங்க, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பகவானுடைய பக்தர்கள் இருப்பாங்க. அதை பத்தி நம்ம கவலைப்படாது. ஆனா பகவான் வந்து அவருடைய கடமையை அவர் கரெக்டா வந்து வந்து நமக்கு வந்து அந்த அந்த அதர்மத்தை அழிக்கிறதுக்கு அவர் வர்றார், வந்து அவர் செயல்படுறார். அதனால உன்னுடைய தர்மம் என்ன, அதை நீ மாத்திரம் செயல்படணும் அப்படின்றத அவர் இங்க கோடிட்டு காட்டுறார். அதே மாதிரி இந்த பிரபஞ்சம் எதுக்காக படைக்கப்பட்டது அப்படின்ற இடத்துக்கு அதுக்கும் ஒரு சொல்ல வர்றார். என்ன சொல்ல வர்றது பாத்தீங்கன்னா, அவதாரங்கள் மட்டுமல்ல, இறைவன் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலும் நம்மை உயர்த்த வேண்டும். ஒவ்வொரு செயலுமே நம்ம உயர்த்த வேண்டும், நம்மை நல்வழிப்படுத்த வேண்டும் என்ற ஒரே நோக்கத்துக்காக தான் பகவான் என்ன பண்றாரு, ஒரு அவதாரத்திலும் ஒரு லீலையிலும் அழகா பகவான் பங்கு கொள்றார். அதே மாதிரி காற்றை கொடுக்கிறார், நீரை கொடுக்கிறார், நிலத்தை கொடுக்கிறார், வானத்தை கொடுக்கிறார், அதே மாதிரி உயிர் வாழிகளையும் கொடுக்கிறார். எல்லாம் மலை செடி கொடி எல்லாத்தையும் படைக்கிறார். இது எல்லாருக்குமே எல்லாம் ஒன்னோட ஒண்ணு சார்ந்து இருக்கிற மாதிரி தான் பகவான் ஒண்ணு செஞ்சிருக்கிறார் இல்லைங்களா? அந்த அற்புதங்களை நாம ரசிக்கணும். ரசிச்சு அதை நம்ம அழகா பகவானுக்கு அந்த அதை ரசிக்கிறது எப்படின்னா பகவானை மையப்படுத்தி ரசிக்கணும். அதை எப்படி பகவான் படைக்கப்பட்டிருக்கார், ஏன் இதை படைக்கப்பட்டார், எதுக்காக படைக்கப்பட்டார், அதை ரசிக்கணும். அதை விட்டுட்டு பகவானை நாம குறை சொல்ற மாதிரி நாம நடந்துக்கவே கூடாதுன்றதுதான் ராமானுஜ ஆச்சாரியார் இதை சொல்றார், இந்த விளக்கத்தை கொடுக்கிறார். இந்த அற்புதங்கள்ல நம்ம கொடுத்துருக்காரு. இப்ப நாமெல்லாம் ஒரு ஆபீஸ்ல வேலை பார்த்துட்டு இருக்கோம், ஒரு கவர்மெண்ட் ஸ்டாஃபா இருப்போம், பிரைவேட் ஸ்டாஃபா இருப்போம், நிறைய வேலை பார்த்துட்டு இருக்கோம், வருஷம் ஃபுல்லா வேலை பார்த்துட்டு இருப்போம். அப்ப நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு சம்மர் நாள்ல ஏதோ ஒரு நாள்ல ஒரு 10 நாள் ஒரு வாரம் லீவ் எடுத்துட்டு ஊர் சுத்தி போறோம். ரொம்ப ஜாலியா போய் ஊர் சுத்திட்டு வரலாம். வந்து திரும்ப நாம என்ன பண்றோம், ஒர்க்கை நம்ம திருப்பி கவனிக்கிறோம் இல்லைங்களா, நம்ம ரெஸ்ட் கிடைக்குதுங்களா. அது போலதான் ஏதாவது வந்து இப்ப நமக்கு வந்து நிறைய பிரச்சனை இருக்கும், அந்த பிரச்சனையிலிருந்து நம்ம வெளியே வரணும்னா பகவானுடைய மையப்படுத்தி நாம செயல்படணும் அப்படின்றத ராமானுஜாச்சாரி இங்க விளக்கம் கொடுக்குறாரு. நமக்கு நிறைய பிரச்சனை இருக்கும், அதே மாதிரி அதை விட அதிகமான நமக்கு வந்து இன்பகரமான இந்த லோகத்துல நிறைய இருக்கும். அதை அனுபவிக்க தெரியாம நாம என்ன பண்றோம், மூடா மாதிரி இருந்து செயல்பட்டு இருக்கோம் அப்படின்றத ராமானுஜர். அதுக்காக தான் வந்து நம்ம வேதங்களை சரியா ஃபாலோ பண்ணி அதை சரிவர செயல்படணும். ஆனா பகவான் அவருடைய கடமையை அவர் செய்யும் போது நம்ம கடமையை நாம செயல்படணும். அவதாரங்கள் மட்டுமல்ல, இறைவன் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலுமே நம்மை உயர்த்த வேண்டும், நம்ம நல்வழிப்படுத்த வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தால் செயல்படுவதாலேயோ எம்பெருமான் மிக உயர்ந்தமான இருந்தாலும் நம்மை உயர்த்த வேண்டும் என்ற நோக்கில் இத்தகைய செயல்களை புரிகிறார் பகவான் என்று ராமானுஜர் எடுத்து உரைத்தார். அப்போ ஒரு சீடன் இதே கேள்விதான் இப்ப நம்ம மனசுல படுதுங்களா, அதே கேள்விதான். அது கேட்டனாலதான் வந்து ரொம்ப அழகா பகவான் வந்து இது ராமானுஜ ஆச்சாரிய வந்து இந்த விளக்கத்தை கொடுக்கும். பகவான் இந்த அத்தியாயத்துல பாருங்க, நிறைய விஷயங்களை படைக்கும் தொழிலை பத்தி சொல்லிட்டே வர்றார். கல்லு, மண்ணு, செடி, கொடி, ஆறு எல்லாத்தையும் ஒண்ணு சூரியன், சந்திரன் ஏன் படைக்கப்பட்டது அப்படின்றது ஒண்ணு விளக்கம் கொடுத்துக்கிட்டே வர்றார். அடுத்த ஸ்லோகத்தை பாருங்க, செவியை பத்தி சொல்லுவார், காற்றை பத்தி சொல்லுவார், உடல் உள்ள உறுப்புகளை பத்தி சொல்லுவார். ஒன்னொன்னா சொல்லிட்டே வர்றார். ஒரு அத்தியாயத்திலையும் ஒரு ஸ்லோகத்திலையும் ரொம்ப அழகா சொல்லிடுவார் இல்லைங்களா. சில பிரபுபாதம் பாருங்க, அது உபநேசங்கள் மூலியமா நிறைய விஷயங்கள் நம்ம கொடுத்துட்டே வர்றார். 22வது பதம் பாருங்களேன், ரொம்ப அருமையா இருக்கும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி, 22வது பதம்.
ஹரே கிருஷ்ணா. प्रभुजी ओत्यामानस्य ऋषिभिरात्मनस्तज्जित् ऋषुदः करोणहि निर्बध्येतां दिशः ஸ்ரோத்ரம் குணக்ரஹ. பெரும் முனிவர்கள் பரமபுருஷரை பற்றி கேட்க விரும்பியதால் செவியுறும் சக்தி, செவியுறுவதை ஆளும் மூர்த்தி மற்றும் செவியுதற்கான பொருட்கள் ஆகியவையும் தோன்றின. பொருளுரை பகவத்கீதையில் குறிப்பிடப்பட்டுள்ளதை போல் அறிவு முன்னேற்றத்தின் வாயிலாக அனைத்திற்கும் ஆதாரமாக இருக்கும் பரமபுருஷரை பற்றி அறிய ஒருவன் முயல வேண்டும். அறிவு என்பது பகவானின் ஆணையால் வேங்கிக் கொண்டிருக்கும் இயற்கை சட்டங்களை பற்றி அறிவையும், சரீரத்தை பற்றி அறிவையும் மட்டும் குறிப்பிடத்தகாதது. ஜடையர்கள் இயற்கை கொண்டிருக்கும் இயற்கை சட்டங்களை பற்றி அறிவதில் விஞ்ஞானிகள் ஆவலுள்ளவர்கள் இருக்கின்றனர். மற்றும் கிரகங்களில் வெகு தூரத்தில் நிகழும் விஷயங்களை பற்றி வானொலி மற்றும் தொலைக்காட்சி பெட்டிகளின் மூலமாக செவியவர் அவர்கள் மிகவும் ஆவல் கொண்டுள்ளனர். ஆனால் ஆத்மாவை பற்றியோ அல்லது பகவானை பற்றியோ செவியுறுவதற்காக அவர்களுக்கு செவியரும் சக்தியும் செவியரும் கருவிகளுக்கும் அளிக்கப்பட்டுள்ள என்பதை அவர்கள் அறிய வேண்டும். துரதிருஷ்டவசமாக செவியுறுவதற்கான சக்தி இகலோக விவகாரங்களின் ஓசைகளை கேட்பதில் துஷ்பிரயோகம் செய்யப்படுகிறது. பெரும் முனிவர்கள் வேத அறிவின் வாயிலாக பகவானை பற்றி செவியுறுவதில் ஆர்வம் கொண்டிருந்தனர். வேறு விஷயங்களை அல்ல, அதுவே செவி வழியாக பெறப்படும் அறிவிற்குரிய ஆரம்பமாகும். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இந்த இடம் பாருங்க, அதே மாதிரி 23வது ஸ்லோகம் 22வது ஸ்லோகம் இது ஒண்ணு போலதான் இருக்கும். இந்த ஸ்லோகத்தையும் நான் இதை 22வது ஸ்லோகத்தை படிச்சிருக்கணும். இந்த ஸ்லோகம் என்ன சொல்றதுன்னா, பெரும் முனிவர்கள் பரமபுருஷரை பற்றி கேட்க விரும்பியதால் செவியுறுவதை ஆளும் மூர்த்தி, செவிகள், செவி அறியும் சக்தி மற்றும் செவி அறிவதற்கான பொருட்கள் ஆகியவை தோன்றின. இப்ப நம்ம காது கொடுத்து கேட்கிறோம், அதுக்கு நம்ம நிறைய விளக்கம் சொல்லலாம். நம்ம இந்த புலங்கள் மூலியமா ஒண்ணு நாம ஒரு சக்தி நம்ம பகவான் நம்ம கொடுத்துருக்கிறோம். கண்ணால பார்க்கறது, காதால கேட்கறது, வாயால பேசுறது, நாக்கால ருசிக்கிறது, மூக்கால முகுறது, கையால நம்ம செயல்படுறது, காலால நடக்கிறது. அங்கரீஷ் மகாராஜ் எவ்வளவு அழகா அற்புதமா பண்ணியிருக்காரு இந்த உடலை வச்சு. அவர் செய்ய வேண்டிய அவரு நிறைய விஷயங்கள் செயல்பட்டிருக்காரு. அவரை பத்தி பின்னாடி படிக்கலாம். ஆனா இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான விஷயம், நம்ம காதால கேட்கிற விஷயங்கள் பாத்தீங்களா, அது ரொம்ப இனிமையானது. பகவானை மையப்படுத்தி செயல்படுற விஷயங்களை தான் நம்ம கேட்கணும். அப்ப கேட்கதான் நாம் நிறைய ஆன்மீகத்தில் நிறைய ஈடுபாடா நம்ம செயல்பட முடியும் இல்லைங்களா. அதுக்கு ஒரு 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 பகவானை பத்தியோ ஒரு சின்ன ஒரு விளக்கம் பார்க்கலாம். சின்ன விளக்கம் இல்ல, பெரிய விளக்கம் தான் அது. ஆனா இருந்தாலும் ஒரு சின்னதா ஒரு பார்ப்போம். நிறைய பேருக்கு மயில் பத்தி தெரியும். பகவானுடைய ரொம்ப அவரு அழகு, ஏற்கனவே பகவான் அழகு, இதுல வேற மயில் தொகை வச்சு ரொம்ப அழகா ஒரு காட்சி கொடுப்பார். மயிலை பத்தி ஒரு விளக்கம் பார்க்கலாம். ஏன்னா ஒரு மனிதனை ஏன் படைக்கப்பட்டார், விலங்கு ஏன் படைக்கப்பட்டார், மரங்களை ஏன் படைக்கப்பட்டார்ன்றத மயிலுக்கு ஒரு விளக்கம் கொடுக்கலாம். மயிலை பத்தி நமக்கு எல்லாருக்கும் தெரியும், ரொம்ப அழகானது. கருமேகங்களை பார்த்தோன்னா, நீல மேகங்களை பார்த்தா உடனே சிறகெடுத்த நம்ம விரிச்சு ஆட ஆரம்பிச்சிடும். ரொம்ப அழகா வந்து தோடையை விரிச்சு அடிச்சு ஆட ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி இந்த மயில் வந்து எப்பவுமே நாம வந்து தலையை திருப்பி பார்க்கலாம். தலையை ஓரளவுக்கு ஒரு ஃபுல் ரொட்டேட் பண்ண முடியாது நம்மளால, இப்படி பண்ணாரு. ஆனா மயில் திரும்பி பார்க்க முடியுமா? உங்களுக்கு மயிலை பத்தி தெரியுமா? அதை தெரிஞ்சா சொல்லுங்க. மயில் வந்து திரும்பி பார்க்குமா? தலையை திருப்பி பார்க்க முடியுமா அதால? ஹரே கிருஷ்ணா. இப்ப மத்த பறவைகள்லாம் பாத்தீங்கன்னா கழுத்தை திருப்பி பார்க்கும். மயில் அது மாதிரி பார்க்குமா? அதோட கழுத்தை சுத்தி திருப்ப முடியாது பிரபுஜி. இந்த பக்கம் பாதி அந்த பக்கம் பாதி அப்படித்தான் திருப்பும் பிரபுஜி. அது ஓகே ஓகே. அதுதான் வந்து அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு சாபம். அது சாபம்னு சொல்லலாம். மயில் வந்து பாத்தீங்கன்னா திரும்பாது. அது நீங்க அது ஒரு பக்கம் கூட இல்ல, இப்படி கூட லைட்டா தலையை திருப்ப முடியாது. இப்படி திருப்ப முடியாது. அது ஸ்ட்ரைட்டா தான் போகும், ஸ்ட்ரைட்டா தான் வரும். உடலை மாத்த திருப்பி தான் அதுல பார்க்கும் மயில் பார்க்கறது. சரி, அதை பத்தி அந்த பறவை பத்தி ஒரு விளக்கம் பார்ப்போம். மதுரைக்கு அருகே வந்து மதுரை பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு திவ்ய தேசம். அது பகவானுடைய ஒரு திவ்ய தேசம் வந்து திருமேகூர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊர் இருக்கு. திருமேகூர் அப்படின்னு ஒரு திவ்ய தேசம்.
அங்க யார் அந்த கோவில்ல வந்து பெருமாளுடைய நாமம் என்னன்னு பாத்தீங்கன்னா காலமேக பெருமாள். அங்க திவ்ய தேசத்துல காலமேக பெருமாளை காட்சி எழுந்திருக்கிறார். அங்க ஒரு வாட்டி என்ன பண்ற அகஸ்திய முனிவர் என்ன பண்றாரு, அந்த கோவிலுக்கு போயிட்டு பகவானுடைய நாம சங்கீர்த்தனம் பண்ணிட்டு நடனம் ஆடின்னு இருக்காரு. நல்ல அழகா நடனம் ஆடின்னு இருக்காரு. அவர் ரொம்ப ஷார்ட்டா தானே இருப்பாரு, குள்ளமா இருப்பாரு, கொஞ்சம் குண்டாவும் இருப்பாரு, ஒரு மாதிரி வித்தியாசமா இருப்பாரு அவர். அப்போ அந்த நேரத்துல தேவேந்திரன் வரான். இந்திர பகவான் வந்து கீழே வரார், பூமிக்கு வரார். வந்த உடனே நேர காலமேக பெருமாளை போய் தரிசிக்கிறதுக்காக வரார், மதுரைக்கு வரார். எங்க அந்த திருமேகூருக்கு வரார். திருமேகூர் வந்த பிறகு பாத்தீங்கன்னா இந்த இடத்துல இவர் நடனம் ஆடின்னு இருக்காரு அகத்தியர். பின்னாடி முதுக பார்க்கும்போதான் பார்க்க முடியும், இவரால முகத்தை பார்க்க முடியல. ஆனா ஆள் ஷார்ட்டா இருக்காரு. இவரு தெரிஞ்சுக்கிட்டார், யாரு இந்திரன் தெரிஞ்சுக்கிட்டார். தெரிஞ்சது மாத்திரம் இல்லாம குட்டையா இருக்காரு, ஒரு வித்தியாசமா இருக்காரு இல்லையா, அதனால இவர் வந்து சிரிச்சிட்டார், ஒரு நம்மட்டு சிரிப்பு சிரிச்சிட்டார். ஆனா அது சிரிச்சது வந்திருக்கிறது இந்திரன் தெரிஞ்சுக்கிட்டார். அதே மாதிரி அவரு நெக்கலா சிரிச்சதையும் அவர் புரிஞ்சுக்கிட்டு உடனே தலையை திருப்பி அப்படியே 360 டிகிரி திருப்பி அப்படி பின்னாடி ஒரு பார்த்து இந்திரனை வந்து சத்தம் போடுறார். கோபத்தோட இந்திரனை சபிக்கிறார். என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, இந்திரா, என்னால திரும்பி பார்க்க முடியாது நினைத்தாயா? பின்னால் இருந்தபடி என்ன ஏளனம் செய்தாய்? இந்த தவறுக்கு தண்டனை நீ மயிலாக பிறக்க வேண்டும் அப்படின்ட்டார். நீ மயிலாக தான் பிறக்கணும் அப்படின்னு இந்திரனை சாபம் விடுறார். அப்போ உடனே என்னை மன்னிச்சிடுங்க, நான் தவறு செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்திரன் வந்து அகஸ்தியர்கிட்ட மன்றாடுறார். இந்த சாபத்துல இருந்து எனக்கு விமோசனம் கொடுங்க அப்படின்னு கேட்கிறார். சரி, இவ்வளவு தூரம் நீ மன்றாடுறதுனால உனக்கு சாபம் கொடுக்குறேன். அந்த சாபத்துல இருந்து உனக்கு காப்பாற்றுறதுக்கு ஒரு இது கொடுக்குறேன் அப்படின்றார். நீ உடனே மயிலாக பிறக்க வேண்டும். பகைவர்களால் உனக்கு ஆபத்து ஏற்படும் காலத்தில் நீ மயிலாக உருமாறி உன் உயிரை காப்பாற்றிக் கொள்வாயாக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாபத்தை, அவர் அந்த சாபத்துல இருந்து ஒரு சின்ன விமோசனம் கொடுக்குறார். சரி, உடனே அவரும் என்ன பண்றாரு, ஏத்துக்கிறார். ஏத்துட்டு ரொம்ப நாள் ஆன பிறகு, கொஞ்ச நாள் போன பிறகு, அதாவது ராவனோட மகளான மேகதானுன்னு சொல்லிட்டு தேவலோகத்துல நோக்கி அவன் படையெடுக்க ஆரம்பிச்சிட்டான். யாரு? ராவனோட அவனது மகன்கள். அவனும் சரி இந்திரஜித், அது மேகதானுன்னு சொல்றவன அவனும் சரி என்ன பண்ணா படையெடுக்க ஆரம்பிச்சிட்டான். போயிட்டான், அங்க போய் படையெடுக்க போயிட்டான். இத வந்து இந்திரனை பார்த்துட்டான். இந்திரன் எல்லா ஒரு லோகத்தையும் புடிச்சின்னு வரான். கடைசியில் இந்திரலோகத்துக்கு வராங்க. வந்து தெரிஞ்ச உடனே இவனால எவ்வளவு ஃபைட் பண்ண முடியுமோ அவ்வளவு ஃபைட் பண்றாரு. ஃபைட் பண்ணி கடைசியில வந்து அவன் அந்த ராஜ்யத்தை அவன் பிடிச்சிட்டான். யாரு? ராவனோட பையன் மேகதானம். அதனாலதான் மேகதானுக்கு ஒரு பேர், அதை இந்திரஜித்துன்னு சொல்லிட்டு அந்த பேர் அவனுக்கு வந்தது. அந்த இந்திரலோகத்தை அவன் இது பண்ணனால இந்திரஜித்துன்னு அவனுக்கு பேர் வந்தது. அந்த டைம்ல அப்பதான் யோசனை பண்றான், யாரு? இந்திரன். இப்ப நம்மளுடைய லோகத்தை அவன் பிடிச்சிட்டான். அப்போ அகத்தியர் கொடுத்த சாபத்துல அப்பதான் அவனுக்கு ஞாபகம் வருது. உடனே என்ன பண்றான், மயிலாக உருவெடுத்துட்டு அங்கிருந்து எஸ்கேப் ஆயிடுறான். எஸ்கேப் ஆன உடனே இந்திரஜித் என்ன பண்றான், அவனை ஃபாலோ பண்றான், அவனை துரத்தி போறான். இந்த மயில் வேஷத்துல அவன் கிளம்பி இங்கிருந்து எஸ்கேப் ஆயிட்டான். அவனை பிடிக்கணும்னு சொல்லிட்டு கிளம்பி போறான். அப்போ என்ன பண்றான், இந்த இடத்துல மதுரையில அந்த ஃபேமஸான திவ்ய தேசத்துல அங்க வந்த உடனே காலமேக பெருமாள் அங்க இருக்கிறாரு இல்லையா, காட்சி கொடுக்குறாரு இல்லையா, அங்க மயிலா சேர்ந்துக்கிட்டு அங்க போய் கலந்துக்கிட்டான். நிறைய 1000 2000 மயில்கள் இருக்கு, நிறைய மயில் இருக்கு, அது கூட சேர்ந்து கலந்துக்கிட்டான். அப்ப இந்திரஜித் வந்து பாக்குறான். பார்த்தா அந்த மயில்கள், ஏகப்பட்ட மயில்கள் இருக்கு. ராவணன்னு பாக்குறாங்க. பார்த்தா அவனை ஆளை பிடிக்க முடியல. அவங்க விட்டுட்டு போயிடுறாங்க. இந்திரஜித்து விட்டு போயிடுறான். அப்போ அந்த மயிலோ சேர்ந்து அந்த காலமேக பெருமாளை வந்து தரிசிச்சுட்டு நடனம் ஆடிட்டு ரொம்ப அழகா தோகையை விரிச்சு நடனம். அதனாலதான் அந்த கோவில் திவ்ய தேசத்துல பாத்தீங்கன்னா இன்னைக்கும் பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட மயில்கள் இருக்கும். அங்க நிறைய மயில்கள் இருக்கும். அது பகவானுடைய உருவமே திருமேனி, அதாவது ப்ளூ கலர்ல இருக்கிறதுனாலதான் வந்து அந்த மயிலுக்கும் அந்த கலர் வந்தது அப்படின்றது பகவான் சொல்றார். இன்னொன்னு சொல்றார், இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா
சிவபெருமானும் வந்து தாயாரும் வந்து அந்த கோவில்ல வந்து நடனம் ஆடினாங்க. ஏன்னா மயில்கள் வந்து சிவபெருமான் தாயாரும் எப்படி நடனம் ஆடுறாங்களோ அதே மாதிரி மயில்களும் எல்லா மயில்களும் சேர்ந்து காளமேக பெருமாளுக்கு அந்த கோவில்ல நடனம் ஆடுறதுனாலதான் வந்து என்ன பண்ணாங்க, பகவான் என்ன பண்ணாரு, அது மயிலோட தொண்டையில வந்து பாத்தீங்கன்னா எப்படி நம்ம ஐயனுக்கு இருக்கோ, சிவபெருமான் ஐயனுக்கு இருக்கோ அதே மாதிரி மயிலுக்கும் அவரு அந்த இது கொடுத்தார் அப்படின்ட்டு அந்த அந்த ஸ்தல வரலாறு நமக்கு சொல்லி கொடுக்குது. அந்த மயில் நடனம் ஆடுறது எல்லாமே. ஏன்னா பகவானோட அந்த நீல மேகம் இருக்கு இல்லையா, அந்த கலர் ரொம்ப அழகா இருக்கும். அதனாலதான் அந்த மயிலுக்கும் அந்த கலர் வந்தது. அகத்திய முனியோட சாபத்தினால்தான் அந்த மயிலுக்கும் வந்து பாத்தீங்கன்னா கழுத்து திரும்பாது. அதுக்கு முன்னால கழுத்து திரும்பும் அந்த பறவைக்கு. அந்த பறவை கலரே உண்மையான கலரே எல்லோ கலர். அது அது அவதாரம் இழக்க அது அந்த உயிரினம் பிறக்கிறதுக்கு முன்னாடி அது கலர் வந்து ஒரு எல்லோ கலர், ஒரு லைட்டா வந்து கருப்பு கலர்ல இருக்குமா, லைட் கலர்ல அப்படின்னு உபநிஷம் சொல்லப்பட்டிருக்கு. இந்த சாபத்தினாலதான் வந்து அந்த மயில் திரும்பி பார்க்காது. அந்த மயிலோட நீ அப்படியே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்திரனுக்கு கொடுத்துருக்கான். அப்புறமா இந்திரன் வந்து அந்த மயில் உருவத்தை எடுத்து காளமேக பெருமாளுக்கு அந்த இடத்து கோவில்ல வந்து நடனம் ஆனதுனாலதான் வந்து அதுக்கு வந்து அந்த மயிலுக்குன்னு ஒரு முக்கியத்துவத்தை கிடைச்சது. அதுக்கும் வந்து பாத்தீங்கன்னா அகத்திய முனியோட அது சாரும். எல்லா பலனும் அகத்திய முனிவருக்கு சாரும். ஆனா அகத்திய முனிவர் என்ன சொல்றாருன்னா, இது எல்லாமே பகவானுடைய லீலை அப்படின்றத அங்க தெளிவுபடுத்துறாரு. ஒரு சின்ன சின்ன விஷயம் வந்தாலும் பாருங்க, எதுவா இருந்தாலும் ஒரு சின்ன பறவையை வச்சு அதுக்கு ஒரு புராணம் கொடுத்துருக்காங்க, உபநேசம் கொடுக்குறாங்க. எல்லாம் நம்ம சொல்லுவோம் உபநேசம் சொல்லவே, உபநேசம் படிக்கணும் என்ன அடிப்போம் படிக்கும் பாத்தீங்கன்னா, நம்முடைய சாஸ்திரம் எப்படி சொல்லுது, சம்பிரதாயம் என்ன சொல்லுது, நம்மளோட வாழ்வியல் என்ன சொல்லுது, அதுதான் உபநேசங்கள் இருக்குன்னு நம்ம சொல்லுவோம். உபநேசங்களையும் பாத்தீங்கன்னா அழகான கதைகள் நிறைய இருக்கும். வேதங்களையும் பாத்தீங்கன்னா நிறைய கதைகள் சின்ன சின்ன கதைகளா இருக்கும், குட்டி குட்டி கதைகளா வரும், ரொம்ப அற்புதமா இருக்கும் இல்லைங்களா. ஹரே கிருஷ்ணா. எது கேட்கறதுனா, இந்த மாதிரி விஷயங்களை நம்ம காது கொடுத்து கேட்க கேட்க நம்ம செவியார கேட்கும் போது பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் நம்ம புரிய வரும், நிறைய விஷயங்கள் நமக்கு ஞானம் கொடுக்கும். ஏன்னா இந்த மாதிரி விஷயங்களை பேசிக்கிட்டே இருக்கணும், சொல்லிக்கிட்டே இருக்கணும், பகவானை பத்தி பேசிக்கிட்டே இருக்கணும், என்ன அற்புதங்கள்லாம் பகவான் பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு. அந்த கோவிலுக்கு யாராவது போயிருக்கீங்களா? மதுரையில உள்ள கோயிலுக்கு நான் இப்ப சொன்னனே, மதுரையில இருக்கிறவங்களுக்கு மேக்சிமம் அந்த கோயிலை பத்தி தெரியும். பிரபு நான் போயிருக்கேன் பிரபு. திருமோகூர் இல்லைங்களா? திருமோகூர் பிரபுஜி. ஒரு திவ்ய தேசம் அது, ரொம்ப அற்புதமான இடம் அது. அந்த இடத்துல போறவங்க எல்லாம் வந்து கண் பார்வை நல்லா தெரியுமா. ஏன்னா மயிலுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆந்த மாதிரி அந்த கருட பகவானுக்கு என்ன கண் பார்வை இருக்கோ அது மாதிரி அந்த கோவில் வந்து விசேஷம் அது. அதே மாதிரி பெண்கள் வந்து அந்த கோவில்ல போய் வணங்கினாங்கன்னா, மாதாஜிக்கு எல்லாம் போய் வணங்கினாங்கன்னா உடல் வந்து பொலிவு கிடைக்கும் அப்படின்றது சாஸ்திரம் சொல்லுது. ஒரு ஒரு அழகான பொலிவு, ரொம்ப அழகான இது. அதே மாதிரி திருமணமான பிறகு தம்பதியர்கள் வந்து அந்த கோவில போய் ஆசீர்வாதம் வாங்கினா அவங்களுக்கு வந்து லக்ஷ்மி தாயாரே பிறப்பாங்களாம். இது மாதிரி நிறைய அந்த கோவில்ல விசேஷம் நிறைய இருக்கு. ஒரு திவ்ய தேசம். ஹரே கிருஷ்ணா. சரி, 23 படிக்கலாமா? ஹரே கிருஷ்ணா மாதா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, நான் படிக்கிறேன் பிரபுஜி. வஸ்துனு மிருது காடின்ய லகு குர்வோஷ்ண சுசுததாம் ஜிக்ரு சதஸ்த்வன் நிர்பின்னா தஸ்யாம் ரோம் மகீருகாகா தத்ர சாந்தர் பகீர்வாதஸ் ஸ்வசா சபத் குணோ விருதக. மொழிபெயர்ப்பு. ஜடத்தின் இயற்கை குணங்களாகிய மிருதுத்தன்மை, கடினத்தன்மை, சுடு, குளிர், லேசான தன்மை மற்றும் பாரமான தன்மை, உணர்ச்சியின் பின்னணியான தோல், மயிர்கண்கள், உடலின் மேலுள்ள ரோமங்கள் மற்றும் அவற்றின் ஆளும் மூர்த்திகள், மரங்கள் ஆகியவற்றை அறிய விரும்பியதும் அவை உற்பத்தி செய்யப்பட்டன. தோலின் உள்ளும் புறமும் உள்ள காற்று திரையின் மூலமாக புலன் உணர்வு முக்கியத்துவம் பெற்றது. பொருளுரை. ஜடத்தின் இயற்கை குணங்களான மிருதுத்தன்மை போன்றவை புலன் உணர்வை பற்றிய விஷயங்களாகும். ஒரு பொருளை கையால் தொட்டு பார்ப்பதால் அதன் உஷ்ண நிலையை ஒருவரால் அறிய முடியும். ஒரு பொருளின் கணத்தை அளக்க
அதை கையால் தூக்குவதன் மூலமாக அப்பொருளின் கனமான தன்மையையோ அல்லது லேசான தன்மையோ ஒருவரால் மதிப்பிட முடியும். தோலின் மயிர்கண்கள் மற்றும் உடலின் மேலுள்ள மயிர்கள் ஆகிய அனைத்தும் ஸ்பரிச உணர்ச்சியுடன் ஒன்றுக்கொன்று சார்புள்ளவை ஆகும். தோலின் உள்ளேயும் வெளியேயும் வீசும் காற்றும் கூட புலன் உணர்வுக்கான ஒரு பொருளே ஆகும். இப்புலன் உணர்வும் கூட அறிவை பெறுவதற்குரிய ஒரு மூலமாகும். ஆகவே மேலே குறிப்பிடப்பட்டுள்ளதை போல் பௌதீக அறிவு அல்லது சரீரத்தை பற்றிய அறிவு ஆத்ம அறிவிற்கு கீழ்ப்பட்டதென்று இங்கு சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. ஆத்ம அறிவு பௌதீக அறிவையும் உள்ளடக்கியதாகும். ஆனால் அறிவு ஆத்ம அறிவை நோக்கி அழைத்து செல்லாது. ஆனால் பௌதீக அறிவு ஆத்ம அறிவை நோக்கி அழைத்து செல்லாது. உடலின் மீதுள்ள ரோமங்களுக்கும் பூமி எனும் உடலின் மீதுள்ள தாவர வகைகளுக்கும் இடையில் நெருக்கமான ஓர் உறவு உண்டு. காய்கறி உணவும் மருந்தும் தோலுக்கு உணவு சத்தாக இருக்கின்றன. இது 3ஆம் காண்டத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. துவசம் அஸ்ய வினிர்பின்னாம் விவிச்ச திஷன்யம் ஔஷதி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இந்த அத்தியாயம் இந்த ஸ்லோகம் நமக்கு எது வரைக்குது பாத்தீங்கன்னா, ஸ்ரீமத் பகவத்கீதையில 13ஆம் அத்தியாயத்துல 24 மூலக்கூறுகளோட நம்ம இருக்குது. இதுல ஞானேந்திரங்கள், கர்மேந்திரங்கள், புலன்கள். நம்ம புலன்கள் சொல்லும் போது நம்ம என்ன சொல்லுவோம்? கண்ணு, மூக்கு, காது, கை, காலு இதெல்லாம் சொல்லுவோம் புலன்கள். ஆனா நம்ம ஸ்ரீமத் பகவத்கீதையில ரொம்ப அழகா சொல்லப்படுது. இன்டெலிஜென்ட், அது உணரும் தன்மை, அதாவது கர்மேந்திரங்கள்னா ஞானேந்திரங்கள். என்ன ஞானேந்திரங்கள் சொல்லும் போது பாத்தீங்கன்னா நம்ம நிறைய விஷயங்கள் தோல் நம்ம முக்கியமா சொல்லுவோம். கர்மேந்திரன் ஞானேந்திரங்கள் தோல் இன்டெலிஜென்ட். அது நம்ம ஸ்கின் அவ்வளவு இம்பார்ட்டன்ட் நம்ம கொடுக்குது. அது ஸ்ரீமத் பகவத்கீதை. அதே மாதிரி இந்த இடத்துலயும் பாருங்க, ரொம்ப அழகா சொல்லப்பட்டது. என்ன சொல்லப்பட்டது அப்படின்னா, தோலில் உள்ளும் புறமும் உள்ள காற்றின் அதாவது திரையின் மூலமாக புலன் உணர்வு முக்கியத்துவம் பெற்றது அப்படின்னு சொல்லப்படும். நம்ம நிறைய பேருக்கு ஸ்கின்னை பத்தி நாம தவறா அதை என்ன பண்ணா, ஒரு நல்ல பொலிவு வரணும், நல்ல ஒரு இதா இருக்கணும், பிரைட்டா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம் இல்லைங்களா? நம்ம நிறைய சோப்புகள்லாம் நிறைய யூஸ் பண்றோம். கண்ட சோப்புலாம் வாங்கி யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். யூஸ் பண்ணிக்கிட்டு நம்ம நல்லா பிரைட் ஆயிடலாம் அப்படின்ட்டு. ஆனா தீட்சை வாங்குறவங்க பெரும்பாலும் தீட்சை வாங்கினவங்க சோப்பு யூஸ் பண்ணக்கூடாதுன்னு வேதம் சொல்லுது. அதாவது தன்னுடைய உண்மையான முகத்தை அதாவது நம்ம எப்படி நம்ம தாய் வயிற்றிலிருந்து வந்தோமோ அதே நிலையில தான் நாம இருக்கணும். ஆனா குளிக்கணும், எல்லாம் செய்யணும். ஆனா இந்த மாதிரி வாசனை திரவங்கள்லாம் யூஸ் பண்ணவே கூடாது அப்படின்றது வேதம் சொல்லுது. நாம சும்மா வெளியே போயிட்டு வந்தாவே உடனே முகத்தை என்ன பண்ணும், சோப் போட்டு வாஷ் பண்ணுவோம். இப்ப இந்த காலத்து சோப்பு எல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய கெமிக்கல் அதிகமா இருக்கு. ஏதாவது நிறைய அந்த பபுள்ஸ் வரணும், அந்த மாதிரி என்ன பண்றாங்க, நிறைய கொழுப்புகள் ஐட்டம் எல்லாம் போடுறாங்க. தவறான கொழுப்புகள், மாமிச கொழுப்பு எல்லாம் விட மிக்ஸ் பண்றாங்க சோப்புங்களை. அது நம்ம இஸ்கான் கோவில் பாத்தீங்கன்னா அதுக்குன்னு தனி சிறப்பான ஒரு சோப்பு அதை விற்கிறாங்க. அதை வாங்கி யூஸ் பண்றாங்க. அதெல்லாம் பாத்தீங்கன்னா தாவரத்துல உள்ள கொழுப்பை வச்சுதான் அந்த சோப்பே தயாரிக்கிறாங்க. அதை யூஸ் பண்ணுங்க அப்படின்றாங்க. பவுடர் கூட பாத்தீங்கன்னா பவுடர் போடுற விருப்பம் இருக்கவங்க கோவில் விற்கிற பவுடரை வாங்க. ஏன்னா நான் கடல்ல நான் வேலை பார்த்ததுனால சொல்றேன். என்னன்னு பாத்தீங்கன்னா கனவான்னு சொல்லுவாங்க. அது பேர் அந்த மீனோட பேர் கனவா, கட்டில் ஃபிஷ். இங்கிலீஷ்ல கட்டில் ஃபிஷ் சொல்லுவாங்க. அதுலயே 5 விதமான கட்டில் ஃபிஷ்லயே 5 விதமான பிரிவு இருக்கு. அதுல ஒரு ஸ்கூட்டுன்னு சொல்லுவாங்க. ஸ்கூட்டுன்னு ஒண்ணு இருக்கு, நீட்டா இருக்கும். அது மாதிரி ஒரு ஆக்டோபஸ் மாதிரி அதுக்கு ஃப்ரண்ட்ல எல்லாம் இருக்கும். அது ஸ்கூட். கட்டில் ஃபிஷ்ல பாத்தீங்கன்னா முதுகுல ஒரு எலும்பு மாதிரி, அது கூட எலும்பு, இப்ப நமக்கு ஒரு ஸ்பைனல் கார்டு இருக்கு, அது மாதிரி எலும்பு மாதிரி பட்டையா வெள்ளையா இருக்கும். அது அந்த கட்டில் ஃபிஷ்ஷுக்கு ஒரு சைஸுக்கு ஏத்த மாதிரி அது வளரும். அது முதுகு நல்ல வெள்ளையா இருக்கும். நம்ம நாக்கு எப்படி இருக்கு அதே மாதிரி இருக்கும். ஆனா ஒயிட்டா இருக்கும், நீட்டா இருக்கும் முதுகுல. அது எதுக்கு சொல்ல வரோம் பாத்தீங்கன்னா,
அதோட எலும்புல இருந்து எடுக்கிறது தான் நம்ம முகத்துக்கு போடுற பவுடர். யாருக்கா தெரியுமா? ஏன் நாங்க வேலை பார்த்தனால சொல்றோம். அதுல இருந்து எடுத்துதான் இந்த பவுடரே வந்து நம்ம செய்ய முடியும். அது கூட இந்த ரசாயனம் கலந்த அந்த கெமிக்கல் போட்டாதான் இந்த ஸ்மெல் கிடைக்கும். இன்னொன்னு சொல்றோம் பாருங்க. நம்ம மாதாஜிக்கெல்லாம் ஆபரேஷன் பண்றாங்க, பிரபுஜிக்கெல்லாம் ஆபரேஷன் பண்றாங்க ஹாஸ்பிட்டல்ல. உள்ளுக்குள்ளார நம்ம இங்க மேல வந்து இங்க ஸ்டிச் பண்றது, தோல்ல ஸ்டிச் பண்றது வந்து சாதாரணமா நரம்பு எடுத்து ஸ்டிச் பண்ணுவாங்க இல்லைங்களா? ஆனா உள்ளுக்குள்ள ஆபரேஷன் பண்ற இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அங்க ஸ்டிச் பண்ணும்போது பாத்தீங்கன்னா அதுக்குள்ள நரம்பு, அந்த நரம்பு அந்த ஸ்டிச் பண்ற நூல் எதிர்ந்து எடுப்பாங்க தெரியுங்களா? பெரிய பெரிய மீனோட பிளாடர்ன்னு சொல்லுவாங்க. அத குடல் மாதிரி உள்ளார மீனுக்குள்ளார ஒரு பெரிய பிளாடர் இருக்கும். அந்த பிளாடரை வந்து காய வச்சு அதை நாங்க என்ன பண்ணுவோம், கட் பண்ணிட்டு மீனை கட் பண்ணிட்டு அந்த ஃபிஷர்மேன் என்ன பண்ணுவோம், கட் பண்ணிட்டு அந்த பிளாடரை எடுத்து காய வைப்பாங்க, ட்ரை பண்ணி அதுல இருந்து நரம்பு எடுப்பாங்க. அதை எடுத்து தான் ஹாஸ்பிட்டல்ல எல்லா ஹாஸ்பிட்டல்லையுமே இன்னைக்கும் ஸ்டிச் பண்றாங்க. இது மாதிரி நிறைய இடத்துல நடக்குது. இது மாதிரிலாம் இருக்கு. எது சொல்ல வரோம் பாத்தீங்கன்னா இது மாதிரி ஒன்னோட ஒண்ணு சார்ந்தே நமக்கு இருக்கு. இப்ப ஸ்கின்னு கிட்ட வருவோம். ஸ்கின்னு வந்து நம்ம அடிக்கடி நிறைய சோப்லாம் யூஸ் பண்றோம். இதனால நமக்கு நிறைய ப்ராப்ளம் நம்ம வரும். நம்முடைய மைண்ட் நமக்கு வந்து ரசோகுணத்தை கொண்டு போகும், எரிச்சல் அடையும். நமக்கு அது நமக்கு புரியாது. அது வந்து எப்படின்னா அது உணரும் சக்தி நமக்கு கிடைக்காது, நமக்கு தெரியாது. நம்ம பாட்டு ஏதோ ஒண்ணு சிந்தனையில இருப்போம். ஆனா உண்மையை சொல்ல போனா சோப்பு போட, இந்த வாசனை திரவங்களை போட போட நமக்கு ஒரு எரிச்சல் தான் கிடைக்கும். அது நம்ம அது புரிஞ்சுக்க தன்மை நமக்கு இருக்காது. நம்ம இங்க இதுல பெரம்பூர் இஸ்கான்ல இருக்கிற கோபிநாத் பிரபுஜி வந்து அதை வந்து ரொம்ப அழகா சொன்னார், ஒரு ஸ்பீச் கொடுத்தார். நமக்கு நம்மளுடைய ஸ்கின்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு ஹோல் இருக்கும், நிறைய ஹோல் இருக்கும். ஆரிபேஸ் ஹோல் மாதிரி சின்ன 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 ஹோல் இருக்கும். உடம்பு ஃபுல்லா இருக்கு, தோல் ஃபுல்லா இருக்கு. அந்த ஹோல்குள்ளார நிறைய ஃபேக்டரியா இருக்கு, நன்மை செய்யற ஃபேக்டரியா. அது நம்ம கூடவே இருக்கிறது. அது நம்ம பிறக்கும் போதே கூடவே இருந்துரும். அது நம்ம தாய் வயிற்றுல இருந்து வெளியே வந்தோம் பாத்தீங்களா, அதுல இருந்தே அப்பவே நம்ம கூடவே இருக்கும். அது எந்த நேரம் வெளியே வரும்னு பாத்தீங்கன்னா இரவு நேரம் மட்டும்தான் நமக்கு ஸ்கின்ல இருந்து வெளியே வரும். வெளியே வந்து நமக்கு மேல இருக்கிற எல்லா விதமான டர்ட்டிஸ்லாம் அது சாப்பிட்டு அது வந்து அதை சுத்தப்படுத்திடும். அந்த இடத்தெல்லாம் சுத்தப்படுத்திடும், உடம்பெல்லாம் சுத்தப்படுத்திடும். படுத்து திருப்பியும் அது உள்ள போயிடும். நாம என்ன பண்றோம், தேவையில்லாத சோப்பு கெமிக்கலை கலந்து நாம அது போடுறதுனால என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா அது இறந்து போகுது. அதை நம்ம கொல்றோம். அது நமக்கு நன்மை செய்யற ஃபேக்டரி, அது கண்ணுக்கு தெரியாத ஃபேக்டரி அது. ஆனா நம்ம என்ன பண்ணோம், அதை கொல்றோம். கொன்னுட்ட பிறகு அப்ப அந்த இடம் வெற்றிடம் ஆகுறதுனால்தான் நிறைய இந்த பருக்கள், அப்புறம் வந்து ஸ்கின் டிஃப்ரெண்ட் அந்த மாறுறது, அந்த வெண்குஷ்டம் வர்றது, இந்த மாதிரி சின்ன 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 இந்த ப்ராப்ளம் எல்லாம் வர்றதே அது காரணம். அதுதான். அதுதான் சோப்பெல்லாம் வந்து தேவையில்லாத சோப்பே போடக்கூடாது, புதுசா போடக்கூடாது. நம்ம அந்த அந்த காலத்துல பாருங்க சீயக்காய் போடுவாங்க. சீயக்காய் வந்து அவ்வளோ வந்து உடலுக்கு அந்த ஃபேக்டரியாவுக்கு ரொம்ப நல்லது. மஞ்சள் அதே மாதிரி நல்லது. சில பேர் மாத்தாஜி மஞ்சள் தடனா மீசை வராது, முடி வராதுன்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலா அது கிடையாது. மஞ்சள் உடல் ஃபுல்லா பூசிக்கிட்டா அவங்களுக்கு முடி வராதுல, முடி வரதான் செய்யும். என்னன்னா அந்த முக்கியமானது என்னன்னா அந்த ஃபேக்டரியாவுக்கு நன்மை தர ஃபேக்டரியா. அந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா வந்து மாட்டு கோமியம், பசுவோட சாணம் இதெல்லாம் உடம்புல தேய்ச்சிப்பாங்க. அதுக்கு ஒரு சின்ன கதை சொல்ல, கதை இல்ல, இது உண்மை நடந்தது. பசுவோட பத்தி சொல்லலாம். பசு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட், நமக்கு எல்லாருக்கும் தெரியும். பசு வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம், பசுமாடு. அந்த காலத்துல பசுமாட்டுக்கு ஒரு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. யசோதா என்ன பண்றாங்கன்னா பலராமருக்கும் இவங்க 2 பேருக்குமே என்ன பண்ணுவாங்க, கண்ணு பற்றக்கூடாது, எந்த கிருமியும் வந்து அட்டாக் ஆகக்கூடாது யாரு மேல, 2 பேர் மேலயும். குழந்தையா இருக்கும்போது என்ன பண்ணுவாங்க, மாட்டோட கோமியம் இருக்கு பாத்தீங்களா, அந்த கோமியத்தை குடிச்சு அவரை குளிப்பாட்டுவாங்க 2 பேரையுமே.
2 பேருமே உடம்ப ஃபுல்லா சுத்தப்படுத்துவாங்க அந்த கோமியத்தை வச்சு. மாட்டு ஸ்தானத்தை வச்சு எரிவூட்டி அந்த காய வச்சு இந்த மாதிரி திலகம் இடுறது. 12 இடத்துல பகவானுக்கு திலகம் இடுவாங்களாம் 2 பேருக்குமே, பலராமருக்கும் இவருக்கும். எந்த துஷ்ட ஆவியும் வந்து என்ன பையனை 2 பசங்களையும் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு 2 பேருமே பண்ணுவாங்களாம். 2 பேருக்கும் தாயார் பண்ணுவாங்க. 2 தாயாரும் பண்ணுவாங்க. ருக்மணி இவங்களும் சேர்ந்து பண்றது. அந்த மாதிரி ஏன்னா வந்து 2 பேருமே வெளியே போய் விளையாடுவாங்க. ரொம்ப அதிகமா வந்து சேட்டை பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்றது. 2வது பசுமாடை கூட்டுக்கிட்டு மேய்க்க போறது. சின்ன பிராயத்திலேயே வந்து அது ரொம்ப ஆசை. பசுமாட்டுக்கு மேல மாடுக்கு மேல ரொம்ப ஆசை 2 பேருக்குமே. அதுக்காக போகணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுவாங்க. அதனால அவங்க தாயார் என்ன பண்றாங்க, அந்த மாட்டு கோமியத்தை ஃபுல்லா குளிப்பாட்டி, அது இல்லாம வந்து சாணம், பசுமாட்டு சாணத்தை வைத்து உடம்பெல்லாம் பூசி விடுவாங்களாம். பூசி விட்டு அவங்கள வந்து கொஞ்ச நேரம், ஒரு 1/2 மணி நேரம் 1 மணி நேரம் வெயில நிக்க வைப்பாங்களாம் 2 பேரையுமே. நிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, பசுமாட்டோட நடந்து போற இடம் இருக்கு பாத்தீங்களா, நடந்து போற இடம், நடந்து கால் வச்சு நடக்குது பாத்தீங்களா, அந்த தூசி இருக்கு பாத்தீங்களா, அந்த கால்ல பட்ட தூசி இருக்கு பாத்தீங்கன்னா, அந்த தூசி எடுத்து தாயார் என்ன பண்றாங்க, யசோத தாயார் அதையும் வந்து மாட்டு கோமி கலந்து, அந்த தூசியை கலந்து உடம்புல ஃபுல்லா தேய்ச்சி விடுவாங்களாம். யாருக்கு 2 பேருக்குமே. பசுமாட்டோட வால் இருக்கு பாத்தீங்களா, அந்த வாலை வச்சு அது ரொட்டேட் பண்ணுவாங்களாம், சுத்தி போடுவாங்களாம். யாருக்கு 2 பேருக்குமே சுத்தி போட்டு அதுக்கப்புறமா தான் நந்தர் கூட இந்த 2 பேரையுமே அனுப்புவாங்களாம். அப்போ நந்தர் இவரை கூட்டு போகும்போது பாத்தீங்கன்னா, ஒரு ஸ்டேஜ்ல இவங்க இந்த தோலால செஞ்ச செருப்பு இருக்கு பாத்தீங்களா, அது 2 பேருக்கும் கொடுக்குறாங்க, போட சொல்றாங்க. யாருக்கு, பகவானுக்கும் பலராம ஐயாவுக்கும். அப்ப 2 பேருமே அணிய மாட்டார். இவரு பகவான் வந்து அணிய மாட்டுறாரு, போட்டுக்க மாட்டேன்றாரு. ஏன்டா கால்லாம் கொத்துண்டா, அவரு இது மாதிரி போறாரு இல்லையா, அப்பா கூட போற இல்லையா, கால்ல கொத்துமே, கல்லு முள்ளுலாம் இருக்குமே அப்படின்னு. அப்ப அவர் சொல்றார் பகவான், பசுமாடு தெய்வத்துக்கு சமம், எனக்கு சமம் அது. அதனால அதை தொடும் போதும் அது கிட்ட இருக்கும் போதும் செப்பல் இல்லாம இருக்கணும், அதனால நான் போட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பசுமாடு கூட இருக்கும்போது பகவான் காலணி அணிய மாட்டார். அப்போ நந்தரம் என்ன பண்ணார், தன்னுடைய மகன் சொன்னதை அப்படியே கேட்டுக்கிட்டு அவரும் என்ன பண்ணார், காட்டுக்கு போகும்போது செருப்பு போட மாட்டார். பலராமரும் செருப்பு கட்டி போட்டார். போட்டுட்டு 2 பேருமே 3 பேருமே அந்த பசுமாடை மேய்க்கிறதுக்கு ஊருக்கு போறாங்க. இத பூமி தாயார் பார்த்துட்டாங்க, உணர்ந்துட்டாங்க. பகவான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் இப்பதான் வந்து மாடு மேய்க்க வெளியே வராரு. அதனால அவர் கால் படுற இடம் எல்லாமே வந்து மெத்துன்னு இருக்கணுமா. ஒரு சின்ன பூச்சி கூட இருக்கக்கூடாது, சின்ன முள்ளு கூட இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு பூமி தாயார் வந்து அந்த இடத்த வந்து சுத்தமா வச்சுக்கணும். இந்த பசுமாடுகள்லாம் என்ன பண்ணோம்னா, பகவான் வந்து நம்மளை கூட்டின்னு போறாரு அப்படின்னு தெரிஞ்ச உடனே எகிரி எகிரி குதிக்குமா. ஒரே சந்தோஷம். நம்ம எப்படி சந்தோஷமா இருக்கும்போது எகிரி குதிக்கும் பாத்தீங்களா, பகவானை பத்தி நடனம் ஆடும் அப்படிலாம் பண்ணும்போது. சோ அந்த மாதிரி இந்த பசுமாடெல்லாம் நடனம் ஆடுமா. அது ஏன் நடனம் ஆடுதுன்னு பாத்தீங்கன்னா, பகவான் போறதுக்கு முன்னாடி நடனம் ஆடின்னு தான் பசுமாடுகள்லாம் போகுமா. பகவான் பின்னாடி வருவாரு, அது நடனம் ஆடி போகுமா. கால்னா அவர் நடந்து வெறுங்கால நடந்து வராரு, அந்த இடத்துல அவர் கால் பாடுற இடம் மெத்துன்னு இருக்கணுமா. அந்த மண்ணு கூட வந்து கல்லு கூட மண்ணா என்னமா. அந்த அளவுக்கு அந்த பசுமாடுகள் தன் காலால மெரிச்சு அந்த வர பாதையை அவ்வளவு மென்மையாக்கி விட்டுரும். இலகுத்தன்மை இங்க சொல்ற பாத்தீங்களா, சுடு குளிர் அதாவது லேசான தன்மை மற்றும் பாரமான தன்மை. அந்த பாரமான தன்மையை லேசான தன்மையை இந்த பசுமாடுக்கு பண்ணுமா. அந்த அளவுக்கு பசுமாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்காரு பகவான், இல்லைங்களா. அதே மாதிரி பசுமாடை பத்தி யசோதாய் ஒண்ணு சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, எல்லார் வீட்லயும் பசுமாடு கண்டிப்பா இருக்கும், கன்றுக்குட்டி கண்டிப்பா தாயும் கன்று ஒண்ணு இருக்கணும். அது முக்கியத்தை பத்தி சொல்றாங்க தாயார். என்ன சொல்றாங்க பாத்தீங்கன்னா, தன் வீட்டுல யாருக்காவது உடம்பு சரியில்லை அப்படின்னாங்கன்னா,
யாராவது ஃபீவர் இருக்கு, தலைவலி இருக்கு, ஏதோ ஒரு ப்ராப்ளம் வரும் இல்லையா நமக்கு. அப்ப அந்த மாதிரி இருக்கும்போது பாத்தீங்கன்னா அந்த பசுமாடு அது உணருமா, உணர்ந்து அவங்களுக்கு என்ன ப்ராப்ளம்ன்றத பார்த்துட்டு அதுக்கேத்த மாதிரி காட்டுல போய் அவங்க மாடு மேய்க்க வராங்கல்ல, மேய்க்க விட்டு போறாங்கல்ல, அது என்ன பண்ணுமா, அந்த மூலிகை செடியை மாத்திரம் சாப்பிடுமா. அந்த நோயை தீர்க்கத்தான, அந்த நோயை நிவாரணம் பண்றதுக்குள்ள மூலிகையை மட்டுமே சாப்பிடுமா அந்த பசுமாடு. சாப்பிட்டு அந்த பாலுல அந்த அந்த மருந்து கலந்து அந்த பாலை அவங்க குடிக்கும் போது பாத்தீங்கன்னா பூர்ணம் அடைஞ்சிருவாங்க. நோய் எல்லாம் போயிடும். அது மாதிரி பசுக்கு வந்து அந்த தன்மை இருக்குன்றது யசோத தாய் ரொம்ப அழகா விளக்கம் கொடுக்குறாங்க. அதனால பசுமாடு வந்து நமக்கு தாய்க்கு இல்ல, பகவானுக்கு சமம். பகவானுக்கு சமம் அப்படின்னு. நம்ம வீட்டுங்கள்ல குழந்தைகளை போய் நம்ம அது ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா அந்த மாட்டோட வாலை வச்சு சுத்தி போட்டாவே போதும். அந்த சாணம், மாட்டோட சாணம் இருக்கு பாத்தீங்களா, சுட சுட அந்த சாணம் இல்ல, அந்த உடம்புல தேய்ச்சி விட்டோம்னா போதுமா, உடம்பு ஃபுல்லா அந்த குழந்தைகளை தேய்ச்சி விட்டோம்னா நோயே வராதான். குளிப்பாட்டணும், கோமியத்துல குளிப்பாட்டணும். கோமியம் அவ்வளோ இம்பார்ட்டன். அது நாமெல்லாம் வந்து இந்த காலத்துல வந்து நினைச்சாவே என்னப்பா மாட்டு ஸ்தானத்திலேயேப்பா குளியல் போடுறது அப்படின்னு நினைப்போம். ஆனா கிராமங்கள்ல இன்னைக்கும் பாருங்க, வீட்டுக்கு முன்னாடி பசுமாட்டோட சாணம், எரும மாட்டு சாணம், எந்த சாணம் வந்தாலும் நம்ம தெளிச்சு வைப்பாங்க. அவ்வளவு நோயிலே உள்ள வராது இல்லைங்களா. ஹரே கிருஷ்ணா. நிறைய சொல்லிட்டே போலாம் அதை பத்தி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 24வது பதம் படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा प्रभु जी. हरे कृष्णा. हस्तो रुहत् हदुस्तस्य नाना कर्मासि कर्षया तयोस्तु बलवान इन्द्र ஆதானம் உபயாசிரயம். மொழிபெயர்ப்பு. அதன் பிறகு பல வகையான செயல்களை செய்ய பரமபுருஷர் விரும்பிய பொழுது இரு கரங்களும் அவற்றின் ஆளும் வலிமையும் மற்றும் கவர்க்க தேவனான இந்திரனும் தோற்றத்திற்கு வந்தனர். அவ்வாறு கரங்கள் மற்றும் தேவராகி ஆகிய இரண்டையும் சார்ந்த செயல்களும் தோன்றின. பொருளுரை. ஜீவராசிகளின் புலனுறுப்புகள் எந்நிலையும் ஒரு பொழுதும் சுதந்திரமானவை அல்ல என்பதை ஒவ்வொரு விஷயத்திலும் நம்மால் அறிய முடியும். பகவான் ரிஷிகேஷன் அல்லது புலன்களில் பகவான் என்று அறியப்படுகிறான். இவ்வாறாக பகவானின் ஆணையால் ஜீவராசிகள் புலன் உறுப்புகள் தோற்றுவிக்கப்படுகின்றன. ஒவ்வொரு உறுப்பும் ஒரு குறிப்பிட்ட தேவரால் ஆளப்படுகிறது. எனவே ஒருவரும் தன்னை புலன்களுக்கு உரிமையாளன் என்று உரிமை கொண்டாட முடியாது. ஜீவராசி புலன்களால் ஆளப்படுகிறான். புலன்கள் தேவர்களால் ஆளப்படுகின்றனர். தேவர்கள் பரமபுருஷனின் தொண்டர்களாக இருக்கின்றனர். இதுவே படைக்கும் பொறியில் உள்ள ஏற்பாடாகும். அனைத்து முடிவாக பரமபுருஷராலேயே ஆளப்படுகின்றனர். ஜடையர்க்கோ அல்லது ஜீவராசிக்கோ சுதந்திரம் இல்லை. தனது புலன்களுக்கு தானே எஜமானன் என்று உரிமை பாராட்டும் மாயைக்குட்பட்ட ஜீவராசி பகவானின் பகிரங்க சக்தியின் பிடியில் சிக்கி கொண்டு இருப்பனாவான். ஜீவராசி தன் அற்பமான வாழ்வில் தற்பெருமை கொண்டுள்ளவரை அவன் பகவானுடைய பகிரங்க சக்தியின் கண்டிப்பான கட்டுப்பாட்டின் கீழே இருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். மேலும் தன்னொரு முக்தி அடைந்த ஆத்மா என்று ஒருவன் எவ்வளவு அதிகமாக கூறிக்கொண்டாலும் மாயையின் பிடியில் இருந்து முக்தி அடைவதனும் கேள்விக்கே இடமில்லை. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இந்த பதம் பாருங்க. அதன் பிறகு பல வகையான செயல்களை செய்ய பரமபுருஷர் விரும்பிய பொழுது இரு கரங்களிலும் அவற்றின் ஆளும் வலிமையும் மற்றும் சொர்க்கலோக சொர்க்க தேவனான இந்திரனும் தோன்றதற்கான வந்தனர். அவ்வாறு கரங்கள் மற்றும் தேவர் ஆகிய இரண்டையும் சார்ந்த செயல்களையும் தோன்றின. நமக்கு பாத்தீங்கன்னா 14 லோகங்கள் அண்ட சராசரங்களை படைக்கும் போது பகவான் என்ன பண்றாரு, கார்போகவதிய சாய் விஷ்ணு 14 லோகங்களை உருவாக்குறார். உருவாக்கி பிரம்மாவை உருவாக்குறார், படைக்கிறார். அதுக்கப்புறம் பிரஜாபதிகள், சனத்குமாரர்கள், மனுக்கள் எல்லாமே வராங்க, ஒருத்தர தோன்றாங்க. அது மாதிரி ஒன்னொன்னா ஒரு லோகம் பாத்தீங்கன்னா பித்ருலோகம் இருக்கு, மகர லோகம் இருக்கு, சொர்க்க லோகம் இருக்கு, பிரம்ம லோகம் இருக்கு, சிவலோகம் இருக்கு. இது எல்லா லோகமே, இந்த 6 லோகமே பிரசித்தி பெற்றது உயர் லோகங்கள். நம்ம லோகம் பூலோகம் பாத்தீங்கன்னா மத்தியம லோகம். இது துன்பகரமான லோகம். இது கீழே உள்ளது
அதல பாதாளம் வந்து தலாதல இது உண்டு, 7 லோகம். அப்ப அந்த மாதிரி இருக்கும்போது பாத்தீங்கன்னா பூமியிலேயே வந்து ஒரு சொர்க்கலோகம் இருக்கு. பூமியிலேயே ஒரு சொர்க்கலோகம் வந்து பகவானால ஏற்படுத்தப்பட்டது. அது நம்ம தமிழகத்துல ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்றது. அது 5 விதமான திவ்ய தேசம் சொல்லலாம். அந்த 5 விதமான திவ்ய தேசங்கள் வந்து நம்ம ஆச்சாரிகள் ரொம்ப அழகா விளக்கம் கொடுக்குறாங்க. இப்போ இங்க இந்திரலோகம் தான் நம்ம எல்லாம் சொல்லுவோம். எல்லா வேதங்களும் உபநிஷங்களும் அதான் சொல்லுது. இந்திரலோகம் தான் ரொம்ப பிரசித்தி பெற்றது, ரொம்ப வந்து இதா இருக்கும், ரொம்ப ஜாலியா இருக்கலாம், நல்ல ரசம்லாம் குடிக்கலாம், நிறைய தேவர்கள்லாம் பார்க்கலாம், அவங்க வந்து பசி எடுக்காது இதெல்லாம் சொல்லுவாங்க. ஆனா அங்கதான் பசி எடுக்கும், அங்கதான் காமம் இருக்கும், அங்கதான் கோபம் இருக்கும். இங்க எப்படி பூலோகம் இருக்குமோ அதே மாதிரிதான் அங்க. என்ன கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொஞ்ச நாள் உயிர் வாழுவோம். இங்க 120 வருஷம்னா அங்க 1000 வருஷம் வாழுவோம், அவ்வளவுதான். அந்த மாதிரி. ஆனா அங்கேயும் அதுவும் துன்பகரமானதுன்னு சொல்லிட்டு பகவானே வந்து ஸ்ரீமத் பகவத்கீதையில ரொம்ப அழகா சொல்றார் இல்லைங்களா? 7லயும் சொல்றார், 8லயும் சொல்றார், 9லயும் சொல்றார். இந்த இடத்துல பாத்தீங்கன்னா நம்ம தமிழகத்துல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சிறப்பானது 5 விதமான ஒரு புண்ணிய ஸ்தலம் சொல்றாங்க நம்ம ஆச்சாரிகள். என்ன அது படிக்கிறேன் பாருங்க. அது அரங்கநாதன், அதாவது திருவரங்கம் திருக்கோயில், காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோயில், கும்பகோணத்துல ஸ்ரீ சாரங்கபாணி திருக்கோயில், திருவள்ளூர்ல வந்து ஸ்ரீ குண்டிகேச பெருமாள் கோவில். இந்த 5 கோவிலுமே வந்து ஒரு சொர்க்க பூமி. இந்த 5 இடத்துலயும் நம்ம வந்து வாழ்ந்தாவே போதும், சொர்க்கலோகத்துக்கு சமம் அப்படின்னு சொல்லப்படுது. சொர்க்கலோகத்துல என்ன மாதிரி நம்ம அந்த ரசத்தை குடிக்கிறோமோ, அங்க என்ன மாதிரிலாம் சுகம் இருக்கணும், அந்த சுகம் வந்து இந்த கோவில கிடைக்கும், அதை விட புண்ணியம் கிடைக்கும் அப்படின்றத இந்த சொல்றாங்க. என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, அதாவது பஞ்சஸ்தர அப்படின்னு சொல்லப்படுது. இந்த 5 ஸ்தலமே வந்து பஞ்சஸ்தர அப்படின்னு சொல்லப்படுறாங்க. ஆகமம் எனப்படும் பூஜை முறை பின்பற்றப்படுகிறது. என்ன மாதிரி பின்பற்றாங்க பாத்தீங்கன்னா, பஞ்சஸ்தர ஆகமத்தை 5 பிரிவுகளாக ஐவருக்கு திருமால் உபதேசித்தார். முதல் பகுதி ஆதிசேஷனுக்கும், 2ஆம் பகுதி கருடாழ்வாருக்கும், 3ஆம் பகுதி திருமாலின் படைத்தளபதி விஷ்ணுசேனருக்கும், 4ஆம் பகுதி பிரம்மதேவருக்கும், 5ஆம் பகுதி பரமசிவனுக்கும் உபதேசித்தார். இந்த வரலாறு இந்த ஆகமத்தின் குறிப்பிடப்பட்டுள்ளது என்று இதில் சொல்லப்பட்ட ஒரு வரலாறு இங்க வழங்குகிறோம். இங்க சொல்லப்படுறாங்க. என்ன சொல்றாங்க பாத்தீங்கன்னா, பரமசிவனுக்கு திருமால் அது உபதேசம் பண்ணும்போது, நான் காவேரி கரையில் அரங்கனின் திருவங்கத்தில் தூய கொண்டிருப்பேன். அந்த அரங்கனின் திருமேனி அங்கமெல்லாம் மற்ற சேத்திர பெருமாளுக்கு உள்ளவர்கள். பத்ரிநாத்தில் உள்ள பத்ரிநாராயணன் அரங்கனின் தலை, புஷ்கரத்தில் ஏரி வடிவில் உள்ள பெருமாள் அரங்கனின் நாக்கு, குருஷேத்திரத்தில் உள்ள பெருமாள் அவரது வாய், அயோத்தியில் உள்ள ராமர் அவரது கழுத்து, திருமலையப்பன் அவரது மார்பு, பூரி ஜெகநாத் அவருடைய வயிறு, ஆந்திர மாநிலம் ஸ்ரீ கூர்மத்தில் உள்ள கூர்மமூர்த்தி அவரது முதுகு, ஸ்ரீ புஷ்ணம் வராகர் அவரது குரல், கும்பகோணம் சாரங்கபாணி பெருமாள் அவரது அழகு, மதுரை கல்லழகர் அவர் கைகள், திருக்கண்ணபுரம் சௌரிராஜ பெருமாள் அவரது நடை, மன்னார்குடி ராஜகோபால சுவாமி அவரது திருக்கண்கள் என்று விளக்கினார். இந்த விளக்கங்களை கேட்ட பரமசிவன் தான் ஒரு சிறப்பான ஆயுதத்தை பெற விரும்புவதாகவும், அதற்கு தான் எத்தகைய வழிபாடு செய்ய வேண்டும் என்று திருமாலிடம் விளம்பினார். அதற்கு திருமால் அதாவது பாத்தீங்கன்னா 1000 நாமங்கள் இருக்கு, பகவானுடைய 1000 நாமங்கள். அது மாதிரி 1000 செண்பக பூக்களை மன்னார்குடியில் ராஜகோபால விளங்கும் எனக்கு அர்ச்சனை செய், நான் உனக்கு சிறப்பான ஒரு ஆயுதத்தை தருகிறேன் என்று கூறினார். யாரு? பகவான். உடனே ஐயன் என்ன பண்றாரு, செண்பக மலர்களால் நிறைந்த அதாவது சேத்திரத்தில் மன்னார்குடியில் அடைந்த பரமசிவன் விஸ்வாய நமக என்று 1000 திருநாமங்களை சொல்லி செம்பக பூக்களை ராஜகோபால ஆச்சார அர்ச்சனை செய்தார். 999 திருநாம, அதாவது பகவானுடைய நாமத்தை சொல்லி
என்று சொல்லி செம்பக மலரை ராஜகோபாலன் திருவடியில் சேர்த்தார். அத்துடன் செம்பக மலர் தீர்ந்து விட்டன. 1000 நாமத்தை, அதாவது வந்து சர்வ காரண பூரிய நமக அப்படின்றது கடைசி நாமம் பகவானுடையது. அந்த நாமத்தை சொல்லி அர்ச்சக மலர் கடைசியில் இல்லாம பண்ணிட்டார் சிவபெருமான். அதுக்கப்புறமா தன்னுடைய மூக்கு, பகவான் அதாவது ஐயனோட மூக்கு, ஐயன்னா சிவபெருமான், அவருடைய மூக்க அந்த நுனியை கட் பண்ணி அதை வந்து பகவானுக்கு கிள்ளி எடுத்துட்டு போடுறார். யாருக்கு? பெருமாளுக்கு சமர்ப்பித்தார். ஆனா ராஜகோபாலன் அதை தடுத்து தன் பக்தியை அதை பரிசாக இந்த சூலத்தை தருகிறேன் அப்படின்னு பகவான் வந்து அந்த சூலத்தை கொடுக்கிறார். யாருக்கு? ஐயனுக்கு, சிவபெருமானுக்கு. சூலாயத்தை சிவனுக்கு அளித்தான். அப்பொழுது சிவபெருமான், ராஜகோபாலா, எனக்கு ஒரு ஐயம். பூமியில் உனக்கு அர்ச்சனை செய்ய முயன்றால் பல இடையூறுகள் வருகின்றன. உன் கோவிலுக்கு வர எண்ணினால் அதற்கு கூட பல தடைகள் ஏற்படுகின்றன. உன் புகழை பாட வேண்டுமென நினைத்தால் தொண்டை கட்டிக்கொள்கிறது. வைகுந்தத்தில் உள்ள ஐவர்கள் மட்டுமே இப்படிப்பட்ட தடைகள் இன்றி உன்னை அனுபவிக்கிறார்களே, அது எப்படி என்று கேட்டார் சிவபெருமான். அதற்கு ராஜகோபாலன், ஒரு அறையில் எத்தனை அழகான பொருட்கள் இருந்தாலும் பார்ப்பவனுக்கு கண்கள் இருந்தால் தானே அவற்றை காண முடியும். ஒரு குருடனால் எதையும் பார்க்க முடியாதல்லவா? அதுபோல வைகுந்தத்தில் எனது திருமேனியும் குணங்களையும் காண வேண்டுமென்றால் அதற்கு தெய்வீக கண்கள் வேண்டும். வைகுந்தத்தில் உள்ளவர்களுக்கு நானே அத்தகைய தெய்வீக பார்வை இருந்து அவர்கள் இடையராது என் அழகையும் குணங்களையும் அனுபவிக்கும்படி அருளுகிறேன். இவ்வுலகில் ஏற்படுவது போன்ற தடைகள் அவர்களுக்கு ஏற்படுவதில்லை என்றார். வைகுந்த லோகத்தினுக்கு, அதாவது புண்டிரீகம் சொல்லப்படுவாங்க. வைகுந்த லோகத்திலே புண்டிரீகம் என்ற பெயர். அஷி என்ற கண்ணுக்கு பொருள். வைகுந்த லோகத்தை உள்ளவர்களுக்கு கண்ணுக்கு திருமால் திகழ்ந்து அங்கு உள்ள போக்கியங்களை கண்டு அனுபவிக்க செய்கிறார். அதான் வைகுந்த நாதனுக்கு வந்து பாத்தீங்கன்னா இங்கு உள்ள வைகுந்தமே வந்து சொல்லப்படுது இந்த 5 விதமான புண்ணிய ஸ்தலம். இந்த புண்ணிய ஸ்தலத்துக்கு நம்ம எல்லாம் கண்டிப்பா போய் அந்த திவ்ய தேசத்துக்கு போய் பகவானுக்கு இது பண்ணணும். அது வந்து பஞ்சதந்திரம் அப்படின்னு சொல்ல போறாங்க. பஞ்சரதம் அது ஒரு விசேஷமானது. அந்த ஒரு ஃபர்ஸ்ட் கோவிலை ஸ்டார்ட் பண்றது எங்கன்னா ரங்கநாதர் அதாவது ஸ்ரீரங்கம் தான் முதல்ல ஸ்டார்ட் பண்ணணும். அந்த கோவில்ல அங்க போய் தான் முதல்ல ஸ்டார்ட் பண்ணணும். ஸ்டார்ட் பண்ணி 2வது வந்து காஞ்சிபுரம் வரணும், 3வது கும்பகோணம் வரணும், 4வது திருவள்ளூர் வரணும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கோவில்ல வந்து 5 கோவிலுமே வந்து அந்த முறைப்படி கரெக்டா பண்ணி அது வந்து ஆகம விதிப்படி நம்ம செயல்பட்டா. ஹரே கிருஷ்ணா பிரபு. 4வது என்ன பிரபு? 4வது என்ன பிரபு? வாழ்நாளே நமக்கு புண்ணியம் கிடைக்கும். என்ன மாதாஜி? 4வது என்ன சொன்னீங்க பிரபு? ஃபர்ஸ்ட் ஸ்ரீரங்கம், காஞ்சிபுரம், கும்பகோணம். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா திருவள்ளரை. ஓகே பிரபு. புண்டரீகாட்ச பெருமாள் திருச்சிக்கு பக்கத்துல இருக்கு. ஆமா. ஸோ இந்த கோவில் எல்லாம் போய் நம்ம கரெக்டா நம்ம முறைப்படி பண்ணணும்னு வச்சுங்களேன், கண்டிப்பா இந்த வாழ்நாளே நமக்கு முக்தி. இது வந்து இதுக்கு தனி ஒரு விசேஷமே சொல்லப்பட்டிருக்கு. அதாவது ராமானுஜ ஆச்சார் ரொம்ப அற்புதமா கொடுத்துருக்கிறார் இதை பத்தி. ஹரே கிருஷ்ணா. சரி, இன்னும் பார்ப்போம். அடுத்த வாரம் தொடர்ச்சியா பார்ப்போம். அடுத்த வாரம் கிளாஸ் எடுக்க முடியும் நினைக்கிறேன். பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா. பிரபு திருவள்ளரைக்கு அப்புறம் என்ன பிரபு? 5வது என்ன சொன்னீங்க? 4வது திருவள்ளரை, 5வது பிரபு திருவள்ளூர். ராமரி. என்ன மாதாஜி? 5வது கடைசி என்ன பிரபு? திருவள்ளூரா? திருவள்ளூர் மாதாஜி. வீரராகவ பெருமாள் இல்லை பிரபு? வீரராகவ. ஆமா மாதாஜி. தேங்க்யூ பிரபு. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே, அடுத்த வாரம் பார்ப்போம். ஏதாவது டவுட் இருந்தா கேட்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபு. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி.